ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெனிட்டா பிளாக். ஸோ இது கொடைக்கானலில் நாங்கள் எடுத்த வீடியோ. ஸோ போட்டிங் போகும்போது எடுத்தோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இங்கே வாட்டர் பார்த்திங்கன்னா பயங்கர சில். அப்புறம் மிஸ்ட்டு பயங்கரமாக இருந்துச்சு அன்றைக்கி நாங்கள் போகிற அன்றைக்கி 0°C. ஸோ செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நிறைய நேரத்தில் கடல் போல் பிரச்சனைகள், சுனாமி போல் பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் நம்ம சோர்ந்து போயிருப்போம். அப்போ நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது அவர் கட்டாயம் அதிலிருந்து நமக்கு விடுதலை தருவார். இங்கே போகும்போது எனக்கு ஒன்று தான் ஞாபகம் வந்துச்சு. ஒரு அருமையான ஃபாதர் பாடல் உண்டு. தண்ணீர்கள் கடக்கும்போது என்னோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடக்கும்போது கூடவே வருகின்றீர், மூழ்கி போவதில்லை, நான் எரிந்து போவதில்லை. ஆண்டவர் நம்மோடு இருக்கும்போது எவ்வளோ பெரிய பிரச்சனைனாலும் அது சின்னதாக தெரியும். தேங்க்யூ.